மாதவரம் கிழக்கு மண்டல் சார்பாக நடைபெறும் இந்த 115வது மகளிர் தின வாழ்த்துக்களை சென்னை மேற்கு மாவட்டத்தின் பொதுச் செயலாளரின் சார்பிலும் மண்டல தலைவி நந்தினி தீபன் அவர்கள் சார்பிலும் இங்கே வந்திருக்கும் கிளை தலைவர்கள் கிளை தலைவியின் சார்பிலும் என்னுடைய சார்பிலும் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. சில இடங்கள்ல மரியாதை கிடைக்காது. ஆனா ஆண்களை விட மகளிர் தான் பவர் அதிகம். எல்லா விலங்குமே ஆண்கள்ல எல்லாமே அழகா இருக்கும். யானை அழகா இருக்கும், தந்தம் இருக்கும். பெண் யானைக்கு தந்தம் இருக்காது. மயில் ஆண் மயில் தோகை இருக்கும். ஆனா பெண் மயில் தோகை. என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். ஆண்களுக்கு இணையா பெண்களை நடத்த வேண்டும் என்று சொன்ன இதுதான் 1915 மார்ச் 8ஆம் தேதி. அன்னிலிருந்து இன்னைக்கு கணக்கு போட்டோம்னா 115 வருஷம் ஆகும், 115 மாசம் ஆகும். மகளிர்